special easy cookie Kiva starters மறக்காம subscribe பண்ணுங்க கிட்டத்துக்கு bell press பண்ணுங்க அப்பதான் புது recipes உங்களுக்காண்டி வந்துட்டுருக்கு பாட்டு என்ஜாய் பண்ணுங்க. வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு ஃப்ரை. எங்கள் அத்தை உருளைக்கிழங்கு ஃப்ரை எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு ஃப்ரை. உருளைக்கிழங்கு பொடிசாக நறுக்கி தண்ணி ஊற்றி வேக விடணும். இந்த மாதிரி சைஸில் வெட்டிக்கோங்க. உருளைக்கிழங்கு நல்லா வேகணுமா? முக்கால் வேசி வெந்தால் போதும். உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. தேவையான அளவு உப்பு போடு. உருளைக்கிழங்கு அரை வேக்காடு வேகணும். முக்கால் வேக்காடு வேகவும். முதல்ல உப்பு போட்டிங்கன்னா சரியாக வேகாது. அதனால் முக்கால் வேக்காடு வேகவும் உப்பு போடும். நார்மலாக வீட்டுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் எடுத்துக்கோங்க. 2 டீஸ்பூன் ஊற்றுங்க. கடுகு ஒரு 2 பல்லாரி வெங்காயம், மிளகாய் 2, பச்சை மிளகாய் 2, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போடும். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கணும். சீரகம் கொஞ்சம் போடும். பொடி சிறிதளவு, வத்தப்பொடி 1 டீஸ்பூன், கருவேப்பிலை இப்போ போட்டால் தான் வாசம் வரும். உருளைக்கிழங்க உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம வேக வச்சு எடுத்ததை சேர்த்து போட்டு மிக்ஸ் பண்ணுறாங்க. வெங்காயத்துக்கு கொஞ்சம் போல் உப்பு சேர்த்து. முதல்ல உருளைக்கிழங்கு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இப்போ இது உருளைக்கிழங்குக்கு கொஞ்சம் நல்லா ஒன்று சேர்த்து கிண்டிக்கணும். கிண்டணுன்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே வெந்தது தான். லேசாக கிண்டி இறக்கணும். இந்த உருளைக்கிழங்கு பொரியல் தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும், சாம்பார் சாதத்துக்கு நல்லாயிருக்கும், புளிக்குழம்புக்கும் நல்லாயிருக்கும், வெரைட்டிக்கு நல்லாயிருக்கும். இந்த பொட்டேட்டோ ஃப்ரையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.